வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா JCB 2010 2 வண்டி விற்பனைக்கு உள்ளது. அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா 18, 19, 20 லேட்டஸ்ட்டும் விற்பனைக்கு உள்ளது. ஃபஸ்ட்டு வந்து இந்த 2010 பார்த்துடலாம். நம்ம சேனலுக்கு இப்போ தான் புதுசாக வர்றீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு பிஸ்னஸ் ஏதாவது தேவை அப்படின்னா உடனே நோட்டிஃபிகேஷனுக்கு வரும், நீங்கள் ஆடை பார்த்துட்டு வாங்கி கொள்ளலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த வண்டி பார்த்திங்க அப்படின்னா JCB 2010 மார்ச் மாதம் வண்டி. கிர்லாஸ்கர் இன்ஜினு கீரு கிரவுண்ட் எல்லாமே தெளிவாக இருக்கும். ஒரிஜினல் தமிழ்நாடு. இதனோட டயர் கண்டிஷன், இன்ஜினு கீரு கிரவுண்டு பக்கெட் பின்புஸு எல்லாமே எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். இதனோட டயர் கண்டிஷன் அப்படின்னு பார்த்திங்க அப்படின்னா பேக் டயர் வந்து ஒரு 40% இருக்கும். ஃப்ரண்ட் டயர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 80% இருக்கும். பக்கெட் பின்புஸ் பார்த்துருக்குது. டெப்லைசரு எல்லாமே நீட்டாக இருக்குது. டெப்லைசர் வந்து அந்த பாக்ஸ் மட்டும் கட் பண்ணி மாற்றிருக்காங்க. மற்றபடி பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து ஓரளவுக்கு வண்டி வந்து ரன்னிங் கண்டிஷன் தான் இருக்குது. இந்த வண்டி யாருக்காவது வேணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்பு கொள்ள முடியாத பட்சத்தில் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உரிய கேட்குற கேள்விக்கு பதில் கரெக்டாக தரப்படும். மற்ற விவரங்கள் ஏதாவது வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், தொடர்பு கொள்ளுங்கள் நண்பர்களே. 2010 3ஆம் மாதம். இன்ஜின் கீர்களும் தெளிவாக இருக்கும். எல்லாமே 4 டயருமே ஒரிஜினல் டயர் தான். என்னோடய ஹவர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 17 சில்லரை ஓடி இருக்குங்க. 17,000 சில்லரை ஹவர்ஸ் ஓடி இருக்கும். பக்கெட் பின்புஸ்லாம் வேலை பார்த்துருக்குது. ஒரிஜினல் தமிழ்நாடு வண்டி. இதனோட விலை நிலவரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 13 ரூபா சொல்கிறாங்க. விலை வந்து ஃபிக்ஸட் அல்ல. வண்டியை பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா பேசிக்கொள்ளலாம். குறைச்சி தருவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா இதுக்கு பக்கத்தால் நிற்கிற வண்டி, அதுவும் வந்து பார்த்திங்கன்னா 2010 மாடல் தான். அது வந்து பார்த்திங்கன்னா கேஏவிலிருந்து ரீநம்பர் தமிழ்நாடு. பேக் டயர் ஃப்ரண்ட் டயர் எல்லாமே வந்து ஒரு 70% இருக்கும். அந்த வண்டியும் பார்த்திங்கன்னா இன்ஜினு கீரு கிரவுண்ட் எல்லாமே தெளிவாக இருக்கும். அதுவும் 10 தான். உங்களுக்கு இந்த 2 வண்டியில் எந்த வண்டி வேணும்னாலும் தொடர்பு கொள்ளுங்கள் நண்பர்களே. ரெண்டுமே கிர்லாஸ்கர் இன்ஜின் தான். அது ஹவர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 17 சில்லரை ஓடி இருக்குங்க. அதுவும் வந்து பின்புஸ் எல்லாமே வேலை பார்த்துருக்குது. அது வந்து கேஏலேருந்து ரீநம்பர் தமிழ்நாடு. இது வந்து ஒரிஜினல் தமிழ்நாடு. சரிங்களா? ஒரிஜினல் தமிழ்நாடு கொஞ்சம் ஃபைனான்ஸ் கிடைக்கிறது ஈஸியாக இருக்கும். ரீநம்பர் அப்படிங்கும்போது கொஞ்சம் ஃபைனான்ஸு கிடைக்கும், பட் கொஞ்சம் வேல்யூ கம்மியாக போட்டு பண்ணுவாங்க. பாருங்கள், உங்களுக்கு எது பிடிக்குதுன்னு பாருங்கள். 2 வண்டியுமே இருக்குது, அவைலபிள் இருக்குது. 10க்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா சக்தி ஃபைனான்ஸில் பண்ணுறாங்க. இப்போ ஸ்ரீராமில் கூட பண்ணுறதா, ஏப்ரலுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீராமில் கூட வந்து 10க்கெல்லாம் ஃபைனான்ஸ் பண்ணுறதா சொல்கிறாங்க. அமௌண்ட் வேல்யூ கொஞ்சம் கம்மியாக பண்ணுறதா சொன்னாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 2010 எடுத்திங்கன்னா ஒரு 6 ரூபா பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. லிமிட்டெட் ஃபைனான்ஸ்லேயே 10க்கு பண்ணுறதா சொல்கிறாங்களே, அதை என்னென்னு பார்த்து கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு ஃபைனான்ஸ்லாம் கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்தீங்க அப்படின்னா நீங்கள் வண்டி எடுக்கிறதுக்கு கொஞ்சம் சௌகரியமாக இருக்கும் நண்பர்களே. மற்ற லோ மாடல்னு பார்த்தீங்க அப்படின்னா 2006 இருக்குது தமிழ்நாடு வண்டி. 2007 இருக்குது, அதுவும் வந்து தமிழ்நாடு ரெஜிஸ்ட்ரேஷன் தான். 2008 இருக்குது, அதுவும் தமிழ்நாடு ரெஜிஸ்ட்ரேஷன் தான். நம்ம சொல்கிறது எல்லாமே தமிழ்நாடு ரெஜிஸ்ட்ரேஷன் வண்டி தான் சொல்லிகிட்டு இருக்கோம். அதே மாதிரி லேட்டஸ்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா 2018 மாடல் இருக்குது. 16 இருக்குங்க. 16 மாடல் இருக்குது, 17 இருக்குது, 18 இருக்குது. எல்லாமே வந்து வண்டி வந்து ரன்னிங் கண்டிஷன். எல்லாமே நீங்கள் எடுத்து வேலை செய்யணுங்கிறது கிடையாது. எல்லாமே வேலை செஞ்சு தான் தெளிவாக தான் இருக்குது. உங்களுக்கு எந்த வண்டி பிடிக்குதோ பார்த்து செக் பண்ணி உங்கள் கண்டிஷனுக்கு இருக்கா அப்படின்னு செக் பண்ணி எடுத்துக்கோங்க. 16, 17, 18, 19, 20. 19 சோல்டு ஆயிடுச்சுங்க, கொடுத்தாச்சு. 20 இருக்குது. சரிங்களா? மீதி மற்ற வகை வாகனங்கள் எல்லாமே இருக்குது.
எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ வண்டி வாங்குறவங்க வந்து ஒரு 50% வந்து டேக்ஸ் கட்டியிருப்பாங்க. 50% வந்து டேக்ஸ் கட்டல அப்படின்னா அது முதல்லையே பேசிக்கிங்க. டேக்ஸ் நீங்கள் கட்டுறீங்களா, வண்டி வாங்குறவங்க கட்டுறீங்களா, இல்லை வண்டி விற்கிறவங்கள கட்டிக்கிறீங்களா அப்படிங்கிறத முடிவு பண்ணிக்கிங்க. ஏன்னா கடைசி வியாபாரம் பேசிவிட்டு அந்த டேக்ஸில் தான் இதாகிடுதுங்க. அதை கன்ஃபார்ம் பண்ணிக்கிங்க என்னான்ட்டு. 10,000 டேக்ஸ் வருங்க. அடுத்து 6 2 மாதத்துக்கு வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. அது என்னன்னு இன்னும் கன்ஃபார்ம் ஆகலைங்க. எக்ஸ்டெண்ட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா ஏப்ரல், மார்ச், ஏப்ரல், மே, ஜூன் வரைக்கும் வாய்ப்பு இருக்குது. அதுக்குள்ளே கட்டிக்கிட்டோம் அப்படின்னா 10,000 கட்டிக்கலாம். வேறு JCB பார்த்திங்கன்னா இப்போ 7லேருந்து 2020 வரைக்குமே அவைலபிள் இருக்குது. யாருக்காவது தேவை அப்படின்னா கீழே கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷனில் பார்த்துட்டு உங்களுக்கு வண்டி தேவை அப்படின்னா கால் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹவர்ஸ் காலையில் 10 மணிலேருந்து சாயந்தரம் ஒரு 5-6 மணிக்குள்ளே கேட்டு தெரிஞ்சுக்குங்க. அன்டைமில் கால் பண்ண வேண்டாம். மற்ற விவரங்கள், ஃபைனான்ஸ் விவரம் ஏதாவது தேவை அப்படின்னாலும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உரிய விளக்கம் அளிக்கப்படும். நம்மக்கிட்ட ஏதாவது JCB இருக்குது, அதை நம்ம விற்கணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் கீழே கமெண்ட் பாக்ஸில் இருக்குது. கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கான்டாக்ட் நம்பர் தொடர்பு கொண்டு இந்த மாதிரி என் வண்டி இந்த மாடல் இவ்வளவு விற்கணும் அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னாலும் உங்கள் வண்டியும் இதில் விவரங்களை போட்டு நண்பர்களுக்கு தெரியப்படுத்தப்படும். உங்கள் வண்டியும் விற்பனை செஞ்சுக்கலாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த JCB விலை நிலவரம் வந்து இப்போ ஏப்ரல் மாதம் புக்கிங் ஸ்டார்ட் ஆகும்னு சொல்கிறாங்க. அது என்ன விலை நிலவரம் வருது, என்னென்ன மாற்றங்களோடு வருது அப்படிங்கிறத அடுத்தடுத்த வீடியோக்களில் பார்க்கலாம். கண்டிப்பாக நம்ம வீடியோவை ஃபாலோ பண்ணுங்கள். ஃபாலோ பண்ணும்போது இடையில ஸ்கிப் பண்ணாமல் பார்த்திங்கன்னா உங்களுக்கு முழு விவரங்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இந்த வரக்கூடிய புது வண்டியில் வந்து என்னென்ன மாற்றங்கள் வருது, என்னென்ன மாற்றங்களுடன் வருது, என்ன ரேட்டில் கிடைக்கிது, கம்பெனிலேருந்து என்னென்ன ஆஃபர் பண்ணுறாங்க அப்படிங்கிற முழு விவரத்தையும் வந்து அடுத்தடுத்த ஒரு வீடியோக்களில் கண்டிப்பாக நம்ம பார்ப்போம். வேறு அந்த புது வண்டி வந்து என்ன ரேட்டில் ஏறுதோ, இப்போ பழைய வண்டியெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா நம்ம கடைசியாக 5 மாதத்துக்கு முன்னால் சொன்ன மாதிரியே வந்து புது வண்டி விலை ஏறி இருக்குது. இப்போ பழைய வண்டியும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரேட் வந்து அதிகமாக தான் இருக்குது. பாருங்கள், உங்களுக்கு ஏதாவது வண்டி வேணும் அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு வாங்கி, இப்போ கன்ஃபார்மாக தெரியலிங்க விலை வந்து எவ்வளோ ஏறுதுன்ட்டு. விலை எவ்வளோ ஏறுதுன்னு பார்த்துட்டு இப்போ கண்டிப்பாக செகண்ட்ஸ் வண்டி அதுக்கு தகுந்த மாதிரி விலை ஏறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ சீக்கிரம் உங்களுக்கு வாங்க முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் வாங்கிட்டிங்கன்னா கொஞ்சம் அதிலிருந்து மீதி பண்ணக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது நண்பர்களே. சரி நண்பர்களே, மற்றொரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தேவா. நன்றி, வணக்கம்.